அதுக்காக தான் கேட்டேன். அந்த பூச்சியா அங்கே இருந்துட்டு பாருங்க. இருக்கட்டும், பரவாயில்ல. உண்மையிலே பறந்து வந்து சாப்பாடில் விழுந்துடும். சரிப்பா, ஸ்டார்ட் பண்ணலாமா? வெல்கம் டு ஜிடி ஸ்கொயர். நான் உங்க டி. நான் உங்க ஜி. லாஸ்ட் வீடியோ ஷவர்மா. அந்த வீடியோவில் நம்ம டி தோத்ததுனால நம்ம வந்து வச்சு செஞ்சாச்சு அந்த வீடியோவில். இந்த வீடியோலையும் வச்சு செய்கிறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச விஷயம் ஒன்று இங்கே இருக்குது. அப்படியா? உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும். சரி, எனக்கு பரோட்டா கூட எது சேர்ந்தாலுமே பிடிக்குமே. நம்ம கொஞ்சம் ஆமாம், கொஞ்சம் நமக்கு பிரியாணினா இவருக்கு வந்து பரோட்டா மாதிரி. ஹலோ, எனக்கும் பிரியாணி தான். பிரியாணியும் இருக்கு. இந்த வீடியோ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே கேட்டது தான் சில்லி பரோட்டா. சில்லி பரோட்டா தான் இன்னைக்கு நம்ம சேலஞ்ச் பண்ணியிருக்கோம். அதாவது ஆளுக்கு 5 பார்சல்ஸ் வாங்கியிருக்கோம். 3 பார்சல் கொட்டியிருக்கோம். இது இல்லாமல் இது வந்து நம்ம வழக்கம் போல் போனஸ் அப்படின்னா சிக்கன் நூடுல்ஸ் வச்சுருக்கோம். நாங்கள் 3 தான் கொட்டியிருக்கோம். மற்ற 2த்தையுமே நாங்கள் சைடில் வச்சுருக்கோம். பிகாஸ் சேஃப்டி முக்கியம்ல. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அனதர் அதை எடுத்து போட்டுக்கலாம். இதுதான் இன்னைக்கான சேலஞ்ச். அண்ட் ஆம்லேட் 2 ஆளுக்கு தோ ஆம்லேட்ஸ். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எஸ், லைக் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுறதை வச்சு தான் எங்களுக்கும் அது கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பெட்டராகவும் நாங்கள் கொடுப்போம். கண்டிப்பாக நிறைய சொல்லிகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக ஒன்று ஒன்றா பண்ணுவோம், நம்புங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், அப்புறமா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபுட்டி ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே. மறக்காமல் பெல் பட்டனை இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. ஓகே, சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு பார்த்து பாருங்களா. சில்லி சிக்கன் பீஸ்ன்னு எவ்வளோ பெரிய பீஸாக எடுத்தோடனே சிக்கன் தான் எனக்கு வந்துச்சு. ஐயோ, டூ சால்ட்பா. சால்ட் இல்லைன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சொல்லிட்டான். நல்ல வேலை. உண்மையிலேயே ரொம்ப சால்ட் இல்லையா? சால்ட்டு தெரிஞ்சுதா? அப்பா, மனசாச்சு ஒத்துக்கிட்டாங்களே. ரொம்ப கறிக்குதான்னு கேட்டால் ரொம்ப கறிக்குது எனக்கு. எவ்வளோ பேருக்கு சில்லி சிக்கன் பிடிக்கும், சில்லி பரோட்டா பிடிக்கும்ன்ற கமெண்ட் பண்ணுங்கள். பீசஸ்லாம் செம்மையாக போட்டுருக்காங்க. இது வந்து 130 rupees. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப இதாக இருக்குது. தண்ணி இல்லை அதில் இருக்கு. எங்கடா எத்தனை வருஷம் இப்போ மேஜிக்கில் வரும் பாருங்க. வரல தாயே, தண்ணியை பிச்சை போடுங்கம்மா. பரோட்டாவில் சிக்கன் போட்டிருக்காங்களா இல்லைன்னா சிக்கனில் பரோட்டா போட்டிருக்காங்க? அதே மாதிரி தான் இருக்குது. நிறைய சிக்கன் இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, ஃபுல்லாக சிக்கன் தான். சரியான சால்ட். ஏன் ஆம்பளை தொடாமல் வச்சுருக்கேன்? தொட்டுட்டேன். நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. ஏன் கேப்சிகம் பொறிக்க வச்சுருக்கீங்க? ஏன்னா அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நீங்கள் ஏன் சிக்கனை பொறிக்க வச்சுருக்கா? நான் சாப்பிடுவேன் அப்புறமா. நானும் அப்புறமா சாப்பிடுவேன். நோட் பண்ணுங்க. இப்போயே சாப்பிட்றேன் பாரு. எங்கே இருந்தேன் அங்கே வந்து கேப்சிகம்? சாப்பிடுவேன். நான் பார்க்கலையே. நீ பார்க்க வேணாம். நீ எதுக்கு பார்க்கணும்? ஏமாத்துறீங்க, கீழே போட்டிங்களா? நீ வேணா பாரு. இது கேமராவில் அப்புறமா பார்த்துக்கோ. வீடியோவில் காமிக்கிறேன், சரியா? நீங்கள் எடிட் பண்ணியிருப்பீங்க. வீடியோவில் எப்படா சாப்பிட்ற மாதிரி எடிட் பண்ண முடியும்? அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. சாப்பிடாத மாதிரி கூட எடிட் பண்ணலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏமாத்தலாம். செம்ம சால்ட்டு. நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்கன்னு தான் எனக்கு தெரில. சால்ட்டே இல்லைன்னு சொல்கிற காணப்பட்ட ஜிகே சால்ட் இதில் இருக்குன்னா அப்போ எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பார்த்துங்க. சால்ட்டே இல்லைன்னு சொல்கிறேன்னுலாம் சொல்லாத. நீ ஒரு 15 வாய் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன ரீசன் சொல்லலாம்னு யோசிச்சு சால்ட்டுன்னு சொல்கிறேன். சரி, இப்போ இரு. இதில் வந்து ஃபஸ்ட்டு வாயே சால்ட்டுன்னு சொன்னால் ஒத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்குமே சால்ட்டு சும்மா சுருக்குன்னு ஏறிச்சு, சரியா? ஆனால் சால்ட்டே இருக்காது. சாப்பிட்ற வரையும் பசி அடங்குற வரையும் சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறமா சால்ட்டா இல்லை அப்படிங்குவ நீ. இதை எத்தனை பேர் நோட் பண்ணியிருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. அந்த பூச்சியே அங்கே இருந்துட்டு பாருங்க.
உண்மையிலே பறந்து வந்து சாப்பாடுல வந்துடும். சரிடா இருந்தால் வந்துட்டு அதையும் சேர்த்து அடிப்போம். ஏய் உன்னை தெரியுண்டா எனக்கு. தண்ணி கொடுங்க. இந்த பொரிச்சது சாப்பிடும்போது உனக்கு எப்படி இருக்கு தனியா? டேஸ்டா இருக்கு, ஆனால் சால்ட்டா இருக்கு. அது ஓகேடா, நான் இதை மட்டும் தனியாக கேட்குறேன். அது மட்டும் தனியாக இல்லை நான் சாப்பிடலான்னு நினைக்கிறேன். அதான் சொல்கிறேன். சாப்பிட்டேன். கடிச்சிக்கிட்டியா? எனக்கு வந்து வேற ஒரு ஈட்டபிள் திங்ஸ், ஸ்நாக்ஸோட திங்ஸ் ஞாபகம் வந்தது. அந்த டேஸ்ட் மாதிரி இருந்தது, அதுக்காக தான் கேட்டேன். சரி எப்படி இருந்தது சொல்லு. அதான் எனக்குமே வேற ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன். அந்த ஈட்டபிளான ஒத்துதுறான். ஒத்தும் ஊதுல காதலையும் ஊதுல. என்ன மாதிரி இருந்தது சொல்லு. எக்ஸாக்டா பளிச்சு நல்லாவே தெரியும். பளிச்சுன்னு நல்லா தெரியும். ஆமா எனக்கு வந்து கார சேவை சாப்பிட்ற மாதிரி. கார சேவா? உங்களுக்கு? எனக்கு வந்து சமோசா அந்த முறுமுறு. நான் அதான் அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா அது மைதா, உங்களுக்கே தெரியும். மைதா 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 இன்ட்டு மைதா சம்சா. காரம் தூக்கலா போட்டுருக்கோம், ஆனா காரம் உப்பு தூக்கலா போட்டிருக்காங்க. காரம் கொஞ்சம் தெரியல. சமைச்சவன் மட்டும் எங்களை கச்சானா அந்தாடா தின்னுடானா அவன் பக்கத்தில் உட்கார வச்சு வாயிலே திணிப்பேன். மேட்ரு இதை போட்டு பசங்க சாப்பிடுவேன். எனக்கு அது பிடிக்காதே. டொமேட்டோ சில்லிலையுமே சால்ட்டு தானே இருக்கு. சில்லியில் சால்ட் இருக்காதான் என்ன? சால்ட் இருக்கு. உங்கள் கோல்கேட் சால்ட், உங்கள் கோல்கேட் பேஸ்டில் சால்ட் இருக்கா? உங்க பேஸ்ல உப்பு இருக்கா? பிராண்டோட மென்ஷன் பண்ணா அவ்வளவுதான். என்னாச்சு? இது திருப்பி தனியாக சுடுதல் இல்லை, கழுவி தான் எடுத்துட்டு வரணும் போல மொத்தமாக. நல்லா இருக்கா? இது நல்லா இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே. இதில் உப்பு போட்டாலும் இதில் போட்டாலுமே உப்பு தருது. கொஞ்சம் வேணா உப்பு போட்டுக்கோ. சரி, அதுக்காக தான் திரும்ப வச்சுருக்கேன். சரின்ட்டு எடுக்கவே இல்லை. உனக்காக நான் எடுத்துகிட்டு வரையும் வந்து வச்சுருக்கேன். ரொம்ப மோசம். கேப்சிகம்ல கூட உப்பு ஜாஸ்தி. நூடுல்ஸ் கரெக்டாக இருக்கு. எங்களுக்குன்னு வருது பாருங்க. செம்ம காண்டாக இருக்கு. உப்பு இல்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க, ஆனால் உப்பு இருக்கிற பண்டமும் அப்படி தான் அதிகமாக இருந்துச்சுன்னா. ஃபேக்ட்டு. அதையும் ஒதுக்கி வச்சுருக்கிறா. ஏன் 3 பார்ட்டாக பிரித்து வச்சுருக்கிறா? நூடுல்ஸை மட்டும் ஏன் தனியாக வச்சுருக்கிறா? இங்கிலாந்து, ஆம்லேட் ஏன் தனியாக வச்சுருக்கா? இந்தியா, சைனா, ஜப்பான். ஜப்பான் ஏன் பெருசாக இருக்குது? ஏன்னா சின்னதாக இருந்தால் பார்க்குறவங்களுக்கு தெரியாது நான் பெருசாக. ஜிடிஎஸ் ஃபயருக்காக ஜி பெரிய தியாகத்தை செய்ய போகிறார். என்னடா பண்ண போகிறேன்? நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. நீங்கள் என்னடா பண்ண போகிறேன் எனக்கே தெரியல. என்ன பண்ண போகிறேன்? தியாகம் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். என்ன தியாகம்? தியாகம் தான். சரி, நான் தியாகம் பண்ணுறேன். இது எல்லாமே நம்ம தியாகம் பண்ணுறேன். அப்படி கிடையாது. அதுக்கு பேர் வந்து தான் தியாகம். அதுக்கு பேர் வந்து கன்னி வெடியை கீழே வச்சு காலை என் காலத்துக்கு மேலே வைக்கிற கதை. அது கிடையாது. இது எல்லாத்தையுமே அவர் சாப்பிட்டு முடிப்பாருன்னு சொல்ல வந்தேன். எது எல்லாத்தையும்? நீங்கள் உங்களது எல்லாத்தையும். அதானே பார்த்தேன். நான் என்னோட எல்லாத்தையும் இப்போ முடிக்கிறேன். இந்த வீடியோவில் நான் இப்போவே கூட ஒத்துக்கிறேன். தயவு செஞ்சு நான் தான் தோத்துட்டேன். தயவு செஞ்சு நீ தான். உண்மையிலே ரொம்ப சால்ட்டாக இருக்குது. பட் நான் இந்த நூடுல்ஸ் நான் சாப்பிட்றேன், ப்ளஸ் இந்த ஆம்லேட் நான் சாப்பிட்றேன். இந்த சிக்கன் வந்து காஃபிலி சாப்பிட்றேன். காஃபிலி சாப்பிட்றேன்.
டேய் நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம 2 பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். என்ன சாஞ்சாடம்மா சாஞ்சாடு, எப்படி எப்படிலாம் ஏமாத்தலாம் சாஞ்சாடு. எனக்கு புரியவே இல்லை நீங்கள் என்ன பேசுறீங்கன்ட்டு. இந்த மாதிரிலாம் ஏன் சொல்கிறீங்க? நான் காஃபிக்கும் லிசாக்காவும் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ஆம்லேட் நான் சாப்பிட்றேன், நூடுல்ஸ் நான் சாப்பிட்றேன். இது வந்து எனக்கு உண்மை. நாளைக்கு போய் ஆளுகிட்ட சண்டை போடாமல் நான் விட மாட்டேன். இவ்வளோ உப்பாக போடுவானுங்க. அப்படியே அந்த உப்பை நம்ம சாப்பிட்டோன்னு சுறுசுறுன்னு ஏறுமே, அந்த மாதிரி ஏறுது. முழுங்கும்போது ரொம்ப இதாக இருக்கு. அந்த நாக்கிலேயே அந்த விறுவிறுன்னு இருந்துக்கிட்டே இருக்கா. அதே தான். அதெல்லாம் மாட்டு வலி போனாண்டா இருக்கு. எதுக்கு? எனக்கு தெரிஞ்சு எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் கழுவி தான் சாப்பிடணும். கழுவுனா ஒன்றுமே இருக்காது. கழுவிடலாமா? எனக்கு விடுறதுக்கு மனசே இல்லைண்ணா. மனசே இல்லைங்க, எனக்கும் தாங்க மனசே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இது சீரியஸாக ஒரு வாயை கஷ்டப்பட்டு சாப்பிட்டாலும் என்னால் நான் 1.5 செம்பு தண்ணி நான் குடிக்கிற மாதிரி வரும். ஓகே, சீரியஸாக சொல்கிறோம். உண்மையிலே செம்ம சால்ட்டு, சுத்தமாக சாப்பிட முடியல. உண்மையாக நான் அப்படியே முடிச்சிடலான்னு தான் பார்க்குறேன். ரிஸ்க்கு வேணாம், தேவையில்லை. அது ரொம்ப சால்ட்டு சாப்பிட ஓகே முடியல. அதான் ரீசன். ரொம்ப சால்ட்டாக இருக்குது. இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம். என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். until then bye from G and D. love you all. இல்லடா சாட் அப்படியே முடிச்சிடலாம் அப்படின்ட்டு கஷ்டப்பட்டா. ஆனால் ரிஸ்க்கு வேணாம். ரொம்ப சால்ட்டாக இருக்குண்ணா. ஏதோ கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா கூட சால்ட்டு கண்டென்ட். ஐயாடா, அவன் காரத்தை 5 நான் மீடியமாக தான் போட்டேன். உப்பை போட்டானா இல்லை காரத்தை போட்டானான்னு தெரியலையே. காரத்தை போட சொன்னால் சால்ட் அதிகமாக போட்டாங்க.